வணக்கம். நான் உங்கள் பவுல். இன்றைக்கி காரைக்கால் வீட்டில் கொஞ்சம் உடைக்கிற வேலை வந்திருக்கோம். ஏற்கனவே உடச்சி ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற்றுறாங்க. இப்போ கொஞ்சம் சில்லற ஒர்க்கு மட்டும் வந்திருக்கோம். முன்னாடியே உடச்ச வீடியோ போட முடியல, வீடியோ எடுக்க முடியல. இப்போ காலம் பாதிச்சு தான் உடச்சாச்சு. கொஞ்சம் வேலை தான் இருக்குது, அதை மட்டும் வீடியோ எடுத்து போடுறோம். இந்த ஏரியா லிண்டல் மட்டத்துக்கு போயிட்டு இப்போ லிண்டல் பீமெல்லாம் கோக்கிறதுக்காக கம்பி உடைக்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த கைப்பிடி செவரு போஸ்ட்டு ஏற்றுறதுலாம் உடைச்சிட்டோம். இப்போ இந்த செவரு வந்து உள்ளார படிக்கட்டு இருக்கிறதால இந்த ஷீட்டை ரிமூவ் பண்ணிட்டு இதில் ஒரு 3 போஸ்ட் இருக்குது, ப்ளஸ் அதில் ஒரு 2 போஸ்ட் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி கேட்டிருக்காங்க. இது வந்து உள்ளார படி வச்சு கட்டியிருக்கிறதுனால ஷீட்டு பிரிக்காமல் கொஞ்சம் வேலை பார்க்குறாங்க. ஷீட்டு பிரித்து இப்போ லிண்டல் மட்டத்துக்கு வந்து ரூஃப் பண்ணுறப்போ உடச்சிப்பாங்க. இப்போ வந்து டங்ஸ்டன் மிஷின் 11 எடுத்து வந்திருக்கோம். இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து கட்டிங் மிஷினு ப்ளஸ்ஸு ஷீட்டு கட்டுற மாரி மிஷினு எல்லாத்தையும் நம்ம ஒர்க் பார்க்குறது. நம்ம ஷீட்டு போகிற கட்டுற மிஷின் இது வந்து bosch கம்பெனியில் இருக்குது என்கிட்ட. 11 வந்து அது எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஏற்கனவே இந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு வச்சுட்டு போனால் சிறுகு ஏன்னா உள்படி இருக்கிறதுனால இதுமாரி சிறுகு தான் கொஞ்சம் தான் உடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஏரியாவுமே எடுக்க சொல்லியிருக்காங்க. அடியில் ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இந்த ஏரியா எடுத்துகிட்டு ஏன்னா நடப்பாத கல் போகிறதுக்கு இடஞ்சலாக இருக்க சொல்லியிருக்காங்க. இதேமாரி கம்பி நீட்டி எல்லாத்தையும் மடக்கியிருக்கு, அதுதான் ரிமூவ் பண்ணி தரணும். இன்றைக்கி ஒர்க்கை தான். இப்போ இதேமாரி இந்த ஸ்டெப்பு என்னத்துக்கு ஒரு 1/2 அடி தூக்கி வச்சுருக்கோன்னா, ஏன்னா தண்ணி வந்து மழை பெஞ்சிட்டே உள்ளார வந்தால் வீட்டு உள்ளார ஊற்றும், அதனால் ஸ்டெப்பு வச்சுருக்கோம். இப்போ கீழே பாட்டத்தை மட்டும் எடுத்தாச்சு பாருங்கள். கீழே ஒரு 1/2 அடிக்கு விட்டுட்டு நம்ம பாட்டத்தை மட்டும் எடுத்துட்டோம். இப்போ இதுதான் ஈஸியாக இருக்கும், மேலேருந்து உடச்சி இறக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதேமாரி ஸ்டெப்பு பக்கத்தில் வைக்கணும், ஏன்னா தண்ணி மேலே உள்ளுப்படி இருக்கிறதுனால தண்ணி உள்ளார வந்துடும். இப்போ உடச்சா அது 11 இதேமாரி கீழே குடஞ்சி ஈவனாக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம மேலே குத்த வந்துக்கிட்டே இருக்கும். இது சேஃப்டியாக தான் குத்தணும். நம்ம 11 கரெக்டாக ஒரு 10 கிலோ கிட்ட இருக்கும். அது தூக்கி உடைக்கிறப்ப கொஞ்சம் சேஃப்டியாக கொடுத்தணும். இப்போ ஸ்டெப்பாக ஈஸியாக வரும், நம்மளுக்கு 10 போயிடும். அதனால அதிகமாக உடைக்கிற ஒர்க் இருக்காது. இப்போ டாப்லேருந்து எடுத்து வந்தோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்காது, வெயிட்டு லோடுக்கு இறங்காது. இதேமாரி உடச்சோன்னா கிராக்கு உழுவ அங்கங்கே குத்திக்கிட்டே வந்துட்டலாம். அழகாக இறங்கிட்டே இருக்கும், அந்த லோடுக்கு இறங்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கீழே உள்ளதை எடுத்தால் தான் மேலேருந்து கழிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ ஷீட்டு முனையில் ஷீட்டு கட்டு போஸ்ட்டு கட்டிட்டு வந்திருக்கோம். இந்த மிஷின் bosch மிஷின் எடுத்தாச்சு. அதில் ஷீட்டு கட்டுறதுக்கு ஸ்க்ரூ போட்டிருக்கோம், அதில் டேப் முறுக்கியிருக்கோம். எல்லா ஸ்க்ரூவும் இப்போ நம்மளுக்கு தேவையான ஷீட்டை மட்டும் கட்டிக்க வேண்டியதான். ஏன்னா உள்ளார மழை கிட்ட பெஞ்சிச்சின்னா உள்ளார தண்ணி போகும். ரூஃப் அடிக்கிற வரைக்கும் இது பார்த்து தான் யூஸ் பண்ணி கட்டி மாட்டுற மாரி இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரூ எல்லாம் கட்டி ஆகுது. நம்ம ஸ்க்ரூ கட்டுறதுக்குன்னு தனியாக பிட்டு இருக்குது, அதை கட்டு யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் யூஸ் ஆகும். நம்மளுக்கு டூல்ஸில் அதுதான் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதுமாரி கம்பி மடக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் ரிமூவ் பண்ணி தரணும். இப்போ இவங்களுக்கு கம்பி பிட்டு வேலை நடக்குது. இந்த போஸ்ட்டு இதில் ஒரு 3 போஸ்ட்டு இருக்குது, ப்ளஸ் இந்த போஸ்ட் இருக்குது. கீழே லிண்டல் மட்டத்துக்கு எடுத்து கொடுக்கணும் நம்ம. இப்போ இந்த பீஸ் எடுத்தாவது பாருங்க, அந்த லிண்டல் மட்டத்துக்கு இந்த ஹைட்டுக்கு எடுத்தாச்சு, இந்த கம்பி கொத்தாச்சு. ப்ளஸ் தோறுக்குது பாருங்கள், அந்த சைடு லிண்டல் நிற்கிது பாருங்கள், அந்த மட்ட பீம் வந்து இதில் ஏறும். இதில் வந்து ஏறுறதுக்கு அந்த மட்டத்துக்கு கம்பியை ரிமூவ் பண்ணி நிமித்தாச்சு. கம்பி பிட்டு ஸ்ட்ரைட்டாக ஆக்கிப்பாங்க. இப்போ இந்த 2 போஸ்ட்டு எடுக்கணும், இது ஒன்று எடுக்கணும், இந்த 2 போஸ்ட்டு எடுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் உடச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. கம்பி பிட்டுக்கு போதுமான அளவுக்கு எடுத்தாச்சு. ஃபுல்லாக இதில் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த சைடு கம்பி எடுத்தாச்சு, ப்ளஸ் இந்த அளவுக்கு எடுத்தாச்சு, இந்த போஸ்ட்லையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த பீமில் இது ஃபுல்லாக உள்படி இருக்கிறதுனால ஷீட்டு போட சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இந்த பீஸ் மட்டும் எடுக்கணும். இப்போ எடுத்துட்டால் ஒர்க்கு முடிஞ்சிடும். ப்ளஸ் மேலே வந்து ஷீட்டு இப்படி இழுத்து வச்சுட்டு, ஏன்னா கம்பி சைடில் இருக்கிறதுனால ஷீட்டு இழுத்து வச்சுட்டு நம்ம கல் வச்சுட்டோம். ஏன்னா மழை டைம் ஈவினிங் ஏதாச்சும் மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உள்ளார. இது படுதாவை போட்டு மேக்ஸிமம் கவர் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது மேலே எல்லாம் முடிஞ்சிட்டு உள்ளாரையும் உடச்சாச்சு. இன்னும் செவரு தான் ரிமூவ் பண்ணுற ஒர்க் இருக்குது. அந்த வீடியோ தனியாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.